கன்னியாகுமரி வேர்ல்டு டூரிஸ்ட் பிளேஸ். வெளியூர் பசங்கள்லாம் அப்படி கேட்குற அளவுக்கு மாசான ஒரு டிஸ்ட்ரிக்ட். எல்லா மதமும் ஒன்று தான். ஜாதினா அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு எல்லா மக்களும் சேர்ந்து ஒற்றுமையா இருக்க ஒரு ஊர் கன்னியாகுமரிக்கு. கன்னி பகவதி அம்மன் கோயில்ல இருந்து தான் கன்னியாகுமரி கன்னியாகுமரி வேர்ல்டு ஃபேமஸ் டூரிஸ்ட் சென்டர். இங்க வந்து சன்ரைஸ் சன்செட்டை வந்து ஒரே இடத்துல வந்து பார்க்கலாம். உலகத்துக்கே நல்லது சொல்லி கொடுத்த திருவள்ளுவருக்கு 133 அடியில் இங்க வந்து ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. இந்த 133 அடியும் எதை குறிக்குதுன்னா அவர் எழுதின 133 அதிகாரத்தை குறிக்கிறது. ஏசியாலே நீளமான தொட்டில் பாலம் வந்து மாத்தூர் தொட்டி பாலம் தாங்க. அதுவும் நம்ம கன்னியாகுமரியில தான் இருக்குது. ஏசியாலே ஃபேமஸ் ஆன ஆரல்வாய் மொழி விண்டு ஃபார்மும் இங்க தான் இருக்கு. ஏசியாலே மரத்தை வச்சு பெருசா கட்டின பேலஸ் வந்து நம்ம பத்மநாபபுர பேலஸ் தான். உலகத்திலே சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த 3 கடவுளையும் ஒரே இடத்துல வச்சு பூஜை செய்யற ஒரே கோயில் வந்து நம்ம தானுமலையான் கோயில் தான். அது நம்ம வந்து சுசேந்திரம் கன்னியாகுமரியில இருக்கு. தமிழ்நாட்டில் படிப்பறிவு அதிகம் உள்ள மாவட்டத்தில் கன்னியாகுமரி ஃபர்ஸ்ட் இருக்குதுங்க. 91.7% வச்சு நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அதே போல நம்ம கன்னியாகுமரி ஸ்லாங்க ரசிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. நம்ம ஸ்லாங் எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும். ஏசியாவிலே ஃபேமஸ் ஆன ஃபிளவர் மார்க்கெட் வந்து நம்ம கன்னியாகுமரியில் உள்ள தோவால ஃபிளவர் மார்க்கெட். நம்ம கன்னியாகுமரி பெருமையை சொல்ல இந்த ஒரு வீடியோ காண. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.